ஹலோ எவ்ரிவன், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெத்தலை கஷாயம். இது வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய அருமையான கை வைத்தியம். இந்த சளி, இருமல், காய்ச்சலுக்கு இது ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள்: வெத்தலை 4-5 எடுத்துக்கலாம், விரலி மஞ்சள் ஒரு சின்ன துண்டு, மிளகு கொஞ்சம், சுக்கு ஒரு சின்ன துண்டு, திப்புளி தேவையான அளவு, 1 ஸ்பூன் ஓமம், சீரகம் 1 ஸ்பூன். வாங்க இப்போ இந்த வெத்தலை கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் இப்போ 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சுக்கு, மஞ்சள், அதோட திப்புளி, மிளகு, ஓமம், சீரகம் எல்லாத்தையும் உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா இடித்தாச்சு. இந்த அளவுக்கு இடித்தா போதும். இப்போ தண்ணி நல்லா சுட்டுச்சு. இந்த நேரத்தில் இந்த மருந்து பொடியை அதோடு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இதை ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, அடுப்பை கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிடுவோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம அந்த வெத்தலையில் உள்ள காம்பை எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போடுவோம். இந்த தண்ணி கொஞ்சம் நல்லா வற்றணும், அதனால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ இதை நல்லா மூடி வைக்கிறதுனால இந்த மருந்தோட தன்மையும் வெளியில் போகாது. இப்போ இந்த மூடியை எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா கொதித்து தண்ணி வற்றிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம இறக்கிடலாம். இப்போ சளி, இருமலுக்கான வீட்டிலே தயார் பண்ண வெத்தலை கஷாயம் ரெடி. வாரத்தில் ஒரு நாள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதோட வெத்தலையை வச்சு சின்னதாக இன்னொரு மருந்தும் சொல்கிறேன். இப்போ இதில் 2 வெத்தலையை எடுத்துக்கிடுவோம். இப்போ இதில் ஒரு 7-8 மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதோட 1/2 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மடிச்சுக்கலாம். இதை நல்லா மென்று சாப்பிட்டா தொண்டை கரகரப்பு, சளிக்கு ரொம்ப நல்லது.